ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இது என்னோட ட்ரிம்மர் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிருந்தது. இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டால் நமக்கு வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை. பட்டன் அமுக்குனாலும் சரி, இல்லை சார்ஜ் போடும்போதும் சரி, இதில் ஒரு டிஸ்பிளே இருக்கும், எத்தனை பர்சன்ட் சார்ஜ் இருக்குது எல்லாம் காட்டும். ஆனால் எதுவுமே இப்போ வந்து ரெஸ்பான்ஸே இல்லை, மோட்டரும் ரன் ஆக மாட்டேங்குது. ஸோ இதை வந்து பிரித்து தான் பார்க்க போகிறோம். ஸோ ஹெட்டை கழட்டிங்கன்னா உள்ளே 2 ஸ்க்ரூ இருக்கும், அப்படியே ஹேண்டில்கிட்ட ஒரு ஸ்க்ரூ இருக்கும். இது ரெண்டையும் கழட்டி பார்க்க போகிறோம். என்ன காரணமாக இருக்கலாம்னு தோணுதுன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் கடைசியாக ட்ரிம் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டேன். ட்ரிம்மர் வாட்டர் ப்ரூஃப் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு ஹெட்டை கழட்டிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் அர்ஜென்ட்டில் கம்பெனிக்கு நேரமே போகணுங்கிறனால பிடிச்சி நல்லா கழுவி விட்டேன். ஸோ தண்ணி உள்ளே இறங்கியிருக்கும், இல்லை நல்லா காயாதனால எப்படியோ ஒன்று ஷார்ட் ஆயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அந்த ஷார்ட் ஆன இடத்த வந்து ஏதாவது பண்ணி கிளியர் பண்ண முடியுதா, இல்லை வேறு ஏதாவது சொல்யூஷன் பண்ண முடியுதா அப்படின்னு தான் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். கைஸ் நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிஜியில் தான் தங்கியிருக்கேன். இங்கே எல்லா டூல்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரல. வீட்டிலனா ஸ்க்ரூ ட்ரைவராச்சும் இருந்திருக்கும். ஸோ இந்த கிட்டு மட்டும் தான் நான் எப்பயும் வச்சிருப்பேன், இந்த டூல்ஸு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ ட்ரைவர் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அது ஒரு மாதிரி ஸ்டேபிளாக இருக்காது, லூஸாக இருக்கும். என் ஃப்ரெண்டு 10th என்கிட்ட கொடுத்தது. இதை வச்சு கழட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இதை வச்சு தான் எல்லா இடத்தும் கழட்டிகிட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. ஸ்க்ரூ ட்ரைவர்லாம் கொஞ்சம் கையிலே வச்சுங்க, எப்பயும் அது எப்பயுமே யூஸ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு போனால் அதையும் தூக்கிட்டு வந்துடலான்னு இருக்கேன். ஒரு வழியாக அவுட்டர் ஷெல்லில் இருக்க எல்லா ஸ்க்ரூவையும் கழட்டியாச்சு. ஸோ இப்போ என்னென்னா இந்த ஷெல்லை வந்து பிரிக்க போகிறோம். ஸோ இதில் வந்து நான் உங்களுக்கு ஒரு டிப்புங்கிறது சொல்லணும். என்னென்னா இந்த இது பிரிக்கும் போது நம்ம ஏதாச்சும் ஷார்ப்பாக உள்ளே விட்டு திருகுனாலே ஈஸியாக கழட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் பிரச்சனை என்னென்னா, நீங்கள் ஏதாவது ஷார்ப்பான பொருளை ஒரு இடத்துல வச்சு இப்போ நான் திரும்பின மாதிரி திரும்பினீங்கன்னா உங்களோட அந்த பிளாஸ்டிக்கில் நல்லா உங்களுக்கு வந்து அந்த அச்சுங்கிறது விழுவும். ஸோ அது மாதிரி ஒரு மாதிரி உங்களை அந்த பிளாஸ்டிக் வந்து பொழந்து விட்ரும். அதனால் நீங்கள் வந்து இப்போ நான் வச்சுருக்க பார்த்தீங்களா ஒரு மாதிரி ஸ்லாண்டிங்காக படுத்த மாதிரி அந்த மாதிரி வச்சுருக்கும்போது உங்களுக்கு நிறையா ஏரியா உள்ள அந்த டூலோட ஏரியா வந்து உள்ளே கவர் ஆகிருக்கும். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து கழட்டும் போது அந்த பிளாஸ்டிக் அந்த டேமேஜ் இருக்காது. ஸோ இப்போ வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் டஸ்ட்டாக இருக்குது. இதுவே ஷார்ட் ஆகிறது ஒரு காரணமாக இருக்கலாம் போல். ஸோ ஏன்னா இவ்வளோ டஸ்ட் இருக்கும்போது தண்ணி போட்டோன்னா ஈஸியாக கண்டக்டிவிட்டி வந்து கொடுத்துரும். அதே சமயம் சீக்கிரமும் காயாது இவ்வளோ டஸ்ட்டு உள்ளே இருக்கும்போது. ஸோ இதுதான் காரணமாக இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு. ஸோ எங்கேயுமே எனக்கு வந்து ரஸ்ட்டு வந்து தெரில. அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு கொஞ்சம் டீப்பாக ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். ஸோ அதனால் போர்டையே கழட்டி பார்த்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஸோ போர்டை கழட்டி பின்னாடி என்ன பிரச்சனை, பேட்ரி எப்போ இருக்குது, சப்ளை எங்கெங்கே வருது, அதெல்லாம் தான் இனிமேல் செக் பண்ண போகிறோம். ஸோ சார்ஜரில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு நான் செக் பண்ணது அதை தான். ஸோ எடுத்து உடனே வாயில் வச்சு பார்த்தாச்சு. ஸோ பவர் சப்ளைங்கிறது இருக்குது, சுள்ளு நடிச்சுது. ஸோ அது 1 வோல்ட் சார்ஜர் வித் 5 ஆம்ஸ் பவர், 5 வோல்ட் சார்ஜர் வித் 1 ஆம்ஸ் பவர். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு 5 வாட்ஸ் தான். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. சும்மா நக்கி பார்க்கலாம், பிரச்சனையே இல்லை. நார்மலாக ஒரு செல்லை எடுத்து நாக்கில் வச்சு பார்க்குற மாதிரி தான். ஸோ நீங்கள் ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? அந்த 9 வோல்ட் பேட்டரிலாம் நாக்கில் வச்சு சுல்லுன்னு இருக்கும், அதெல்லாம் நல்ல ஒரு ஃபீலு. ஸோ அதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய ஸ்கூல் டேஸில் அதெல்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து சார்ஜர் எடுத்து பிடிச்சிட்டு இருக்கேன். 120 வாட்ஸ்லாம் போகிறதில்ல, வெறும் இந்த 5 வாட்ஸ்லேயே ஓட்டிகிட்டு ஸோ நீங்கள் எத்தனை வாட்ஸ் வரைக்கும் நக்கிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கைஸ் எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த வரைக்கும் பிரிக்கிறது ஜாலியாக தான் இருக்கும். பிரிச்சுட்டு அதே மாதிரி மாட்டுறது தான் கஷ்டம். அதனால் நம்ம பிரிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன பாசிபிலிட்டி செக் பண்ணுறது இருக்கோ அதெல்லாம் பண்ணிடலான்னு இருக்கேன். ஸோ இப்போ வந்து அகைன் சார்ஜரை கனெக்ட் பண்ணி எங்கெங்கெல்லாம் ஹீட் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறேன். ஏன்னா போர்டில் ஒரு இடத்துல ஹீட் ஆகுது அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த இடம் வந்து ஷார்ட் ஆகிருக்குன்னு தான் அர்த்தம். அதை நம்ம தொட்டு பார்க்குறது மூலமாகவே கண்டுபிடிக்கலாம். இல்லை தெர்மல் கேமரா வச்சு கண்டுபிடிக்கலாம். நம்மக்கிட்ட அந்தளவுக்கு பண வாய்ப்புகள் நம்மக்கிட்ட இல்லை. உங்களோட ஆதரவுனால சீக்கிரமே ஒரு தெர்மல் கேமரா வாங்கி நம்ம செக் பண்ணுவோம். இப்போதைக்கு நம்ம கையிலே வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ சார்ஜர் கனெக்ட் பண்ணி செக் பண்ணதில் எனக்கு ஹீட் வந்து மேலே எங்கேயும் பெருசாக தெரில. ஆனால் நீங்கள் எல்லா இடத்துலையும் வைக்கணும். ஏன்னா அப்போ தான் ஹீட்டு ஏதோ ஒரு இடத்துல கன்ஃபார்மாக தெரியும். அப்படி எந்த ஹீட்டுமே தெரில அப்படிங்கும்போது ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு கனெக்ஷனே கட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா ஹீட்டுனால உங்களுக்கு வந்து இப்போ ரெசிஸ்டர், டிரான்சிஸ்டர் அந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்து உங்களுக்கு கனெக்ஷனே விட்டு போச்சுன்னா நமக்கு வந்து பவர் சப்ளையே போகாது. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸும் இருக்காது, அதே சமயம் ஹீட்டும் இருக்காது. ஏன்னா நமக்கு தான் கனெக்ஷனே இல்லையா, கனெக்ஷன் இருந்தால் தான் ஹீட் ஆகும். இது ஆல்ரெடி ஹீட் ஆகி போஞ்சிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அகைன் நம்ம எங்கேயாச்சும் ரெஸ்ட் இருக்கான்னு தான் பார்க்கணும். ஏன்னா ரெஸ்ட் இருந்ததுன்னா அந்த இடத்துல தான் நமக்கு வந்து ஷார்ட் ஆகி போஞ்சிருக்கணும். சரி, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, ஆயுதத்தை கையில் எடுத்துகிட்டு வேண்டியதான். ஸோ எனக்கு தெரிஞ்சு மோட்டரில் பிரச்சனை இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா மோட்டர் அவுட் ஆகிருந்ததுன்னா உங்களுக்கு டிஸ்பிளே வந்துருக்கும். மோட்டரில் எந்த பிரச்சனையும் கிடையாது, நமக்கு டிஸ்பிளே தான் அவுட் ஆயிடுச்சு. அதனால் நம்ம வந்து இப்போ டிஸ்பிளே கடியில் தான் ஏதாவது பிரச்சனை இருக்கும். அதனால் நம்ம அதை தான் பார்க்கணும். ஸோ பேட்ரி டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். நமக்கு வந்து இப்போ என்கிட்ட ஒயர் எதுவுமே இல்லை, இருந்தாலும் ஏதாவது பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் மற்றது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு போர்டை கழட்டிடுவோம். ஓகே கேஸ், போர்டை கழட்டியாச்சு. நான் போய் ஒரு க்ளீனிங்கை போட்டு வரேன் இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு. ஸோ நீங்களும் ஏதாவது இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணுங்கள். கையிலே தேய்ச்சிங்கன்னா ஏதாவது பிச்சுக்கிட்டு போனாலும் போயிட வாய்ப்பு இருக்குது. ஸோ கைஸ் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிட்டு ஹீட்டு செக் பண்ணி பார்த்ததில் நமக்கு எங்கேயுமே வந்து ஹீட்டுங்கிறது சுத்தமாக தெரில.
பேட்டரியும் செக் பண்ணுறதுக்கு என்கிட்ட ஒயருங்கிறது எதுவும் என் கையில் இல்லை. ஸோ நாக்கை வச்சு நக்கி பார்க்கலனாலும் இவ்வளோ பெருசுக்கெலாம் என்கிட்ட நாக்கு கிடையாது. அதனால் பேட்டரியை வந்து நாக்கில் வச்சும் செக் பண்ண முடியாது. ஸோ மோட்டரை நக்கி பார்த்ததால மோட்டருக்கும் சப்ளை வரல, அது எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஸோ அதனால் புது ஐடியா என்னென்னா, நமக்கு வந்து இந்த சார்ஜர் ஒயரை நறுக்க போகிறோம். ஆல்ரெடி நறுக்கிட்டேன். ஸோ இந்த எண்டை டேரெக்டாக கொண்டு போய் மோட்டரில் கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். ஸோ இதனால் இனிமேல் நமக்கு போர்டுங்கிறது தேவைப்படாது. ஒரு ஃபோன் சார்ஜரு, இந்த கேபிள், இந்த மோட்ரு, இது மட்டும் இருந்தால் நம்ம டேரெக்டாக ட்ரிம்மரை வந்து வால் மவுண்டில் கரண்ட் இருந்தால் மட்டும் ரன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பவர் பேங்க்கில் சொல்லி கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த சார்ஜர் பார்த்திங்கன்னா 5 வோல்ட் 1 ஆம்ப்ஸ் பவர் தரும். ஸோ அப்படிங்கிறப்போ நமக்கு இதுலேருந்து 5 வோல்ட் பவர் வரும். அதான் நமக்கு வோல்ட்டு தான் நமக்கு மெயின். ஸோ 5 வோல்ட் பவர் வருதுங்கிறப்போ மோட்டரை தாங்குமான்னு தெரில. ஸோ ஃபஸ்ட்டு ஒயரை வந்து கட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி மோட்டர்லேயே ரேட்டிங்கும் போட்டிருந்தான். அது வந்து 3.7 வோல்ட்டு போட்டிருந்தான். ஆனால் சார்ஜர் பார்த்திங்கன்னா 5 வோல்ட்டு. ஸோ ஒரு 1.3 வோல்ட் அதிகம். ஸோ ஒரு 1.3 வோல்ட் அதிகமான மோட்டர் போகையுமா என்னன்னு தெரில, லாங் ரனில் தான் தெரியும். ஸோ இது பார்த்திங்கன்னா நோவா ட்ரிம்மர். நீங்கள் யாராச்சும் யூஸ் பண்ணிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோட குவாலிட்டி வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னா அந்த ஒயரோட திக்னஸாக இருக்கட்டும், ஒரு மாதிரி பெண்ட் பண்ணுறதுக்கே ஒரு மாதிரி டைட்டாக இருக்குது. ஸோ அதே சமயம் அந்த சால்ட்ரிங்கில் இருக்க குவாலிட்டியாக இருக்கட்டும். என்ன குவாலிட்டியில் இதில் என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நார்மலாக யூஸ்ஃபுல்லாக நீங்கள் இப்போ சால்ட்ரிங்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அலுமினியம் கலரில் மாறிடும். இது பார்த்திங்கன்னா இன்னமும் சில்வர் கலரில் தான் இருக்குது. ஏன்னா அந்த சால்ட்ரிங் யூஸ் பண்ண மெட்டல் அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. ஸோ நானும் ரொம்ப நேரமாக இந்த ஒயரை வந்து சிசர்லேயே டீசெண்டாக நறுக்கி எடுத்துடலான்ட்டு பார்க்குறேன், வரவே மாட்டேங்குது. இதுக்கு மேலே மரியாதை கிடையாது, வாயிலே கடிச்சு இழுத்துற வேண்டியதான். ஸோ இப்போ வந்து ஒயரை வந்து நமக்கு வந்து 2 ஒயரையும் நம்ம கடிச்சு இதே மாதிரி ஷார்ப்பாக வந்து கேபிள் வந்து எடுத்துக்கிற போகிறோம். ஸோ எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு மோட்டரை போய் பார்ப்போம். ஸோ புதுசாக இன்னொரு கன்ஃபியூஷன் வந்திருக்கு, எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ்னு தெரில. ஸோ பிக்ஸ்பியை கேட்டதை வச்சு இந்த ஒயிட் கலர் டாட்டடாக வரது வந்து நமக்கு பாசிட்டிவாமா, ஸோ ப்ளைனாக வரது வந்து சாலிட் கலரில் வரது வந்து நமக்கு நெகட்டிவ். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா நமக்கு ரிவர்ஸில் ஓடுச்சுன்னா அது எதுவும் பிரச்சனை வருமாங்கிறது தெரில. ஸோ அதை வந்து நம்ம அப்படியே செக் பண்ணிடுவோம் எப்படி தான் ஓடுது அப்படிங்கிறத. கைஸ் நினச்ச மாதிரியே மோட்டரில் எந்த பிரச்சனையும் இல்லை, மோட்டர் நல்லா ஓடுது. ஸோ இதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த போர்டெல்லாம் கட் பண்ணி எரிஞ்சிட்டு டேரெக்டாக ஒயர் சொருவிட வேண்டியதான். 5000 ரொம்ப தூரம் ஓடி பார்த்தேன். 800 வந்து ஸ்பீடாகவும் ஓடணும், அதே மாதிரி லாங் டிஸ்டன்ஸும் கிடையாது, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் கிடையாது. ஸ்ப்ரிண்ட் ஈவெண்ட்டில் அது கணக்கில் வராது. இப்போ தான் ஸ்ப்ரிண்ட்டாகவே மாற்றிட்டாங்க, அந்த வழக்கில் தான் ஓடுறானுங்க. அதுக்கப்போ சரி நல்லா இருக்கே, சரி 800 ஓடுவோம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு 1500 கேட்டேன். அதுக்கு இன்னொருத்தன் கூட அவனும் வந்தான்னு நினைக்கிறேன். அவன் 1500 நான் எடுத்துக்கிறேன்னா, சரி நான் 800 எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு அப்போ ஓட ஆரம்பித்தேன். சோனல் லெவலு அது ஒரு மட்டி ஊருக்கு போனேன். எங்கள் ஆயா ஊருக்கு தான் போனேன். அது நான் ஆசின்னு நினைக்கிறேன். மலரும் நினைவுகள் லிட்டில் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு போட்டு ஓட்டுனா அப்படியே நாஸ்டாலஜிக் ஃபீல்டு போயிடுவாங்க. அவங்களுக்கும் ஞாபகம் வரும், சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோம். சரி ஒயரிங் வேலையை பார்ப்போமா. ஸோ கைஸ் நெக்ஸ்ட் அப்படியே பாம்பு டிஃப்யூஸ் பண்ணுற மாதிரி மோட்ரு ஒயரை நறுக்கி விட்டு அதையும் அப்படியே ஷார்ப்பன் பண்ணி விட்ருவோம். உள்ளே இருக்க காப்பரை வந்து வெளில எடுத்துகிட்டு மேலே இருக்க ஸ்லீவை சிவி எடுத்துருவோம். எங்கே இருக்குது எப்படி இருந்துன்னா தெரியலையா ஐயா, கழட்டிட்டே எப்படி போகிறதுன்னு தெரியலையா. ஸோ கைஸ் அப்படியே மோட்டரோட 2 ஒயரையும் எடுத்து கனெக்ஷன் கொடுத்துருவோம். ஸோ இதை எடுத்து இப்போ மோட்டர் வைக்கிறதெல்லாம் சரி, ஆனால் எந்த ஆங்கிளில் வைக்கிறதுன்னு தெரில, ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருந்துச்சு. சரி ஏதோ ஒரு பக்கம் வச்சு முறுக்கி விட்டு பார்ப்போம் அப்படிங்கிறனால வச்சு பார்த்தாச்சு. ஸோ ஓரளவுக்கு செட் ஆகுது. எந்த டைரெக்ஷனில் வச்சாலும் மோட்டர் உட்காருது, ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆங்கிளில் கொடுத்துருக்கான். அதனால் எந்த பக்கம் வச்சாலும் ஒரு மாதிரி செட் ஆன மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு டவுட்லேயே உள்ளே வச்சு திருக்கி போட்டாச்சு. ஸோ இது நம்ம கம்ப்ளீட்டாக போட்டு லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி சும்மா ஒர்க்காக வச்சு செக் பண்ணி பார்க்கறது நல்லது. ஏன்னா ஒர்க் ஆகுதானே தெரிஞ்சுக்கலாம், மோட்டர் டைரெக்ஷன் வேறு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரில. ஸோ போட்டு செக் பண்ணி பார்த்ததில் ஒர்க் ஆகுது. இனிமேல் இந்த பட்டனோட வேலைங்கிறது இருக்காது, சுவிட்ச் தான் போட்டுக்கணும். ஸோ செக் பண்ணி பார்த்ததில் ஒர்க் ஆகுது ட்ரிம்மரு. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த 2 ஒயரையும் பிரித்து தான் வச்சுருக்கேன். டேப் என்கிட்ட இல்லை, அதனால் 2 ஒயரையும் பிரித்து வச்சுருக்கேன். ஷார்ட் ஆகாமல் இருக்க 2 லாக்கில் வந்து சிக்க வச்சுருக்கேன். அதே சமயம் உள்ளுக்கு வந்து ஒரு முடிச்சு போடுறது அவசியம். ஏன்னா முடிச்சு போடாமல் விட்டிங்கன்னா டேரெக்டாக ஒயரை பிடிச்சி இழுத்திங்கன்னா ஸோ உள்ளே இருக்க கனெக்ஷனை பிரிச்சுக்கிட்டு ஒயர் மட்டும் வெளில வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நான் அந்த ஸ்க்ரூ இறங்குற ஒரு இதில் வச்சு கரெக்டாக முடிச்சு உள்ளே மாட்டின மாதிரி லாக் பண்ணியிருக்கேன். அதனால் இப்போ வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. ஒயர் இழுத்தாலும் உள்ளே ஸ்ட்ராங்காக நிற்கும், கனெக்ஷனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அண்ட் ஃபைனலி இந்த ஸ்க்ரூலாம் தூக்கி பத்திரமா வைக்க தான் போகிறேன். கடைசி வரைக்கும் ஸ்க்ரூலாம் போட மாட்டேன். ஏன்னா நான் லேப்டாப்புக்கே ஸ்க்ரூ போடாமல் தான் வச்சுருக்கேன். ஏன்னா ஏதாவது பிரச்சனை அப்படின்னா டக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்கு அதுதான் நமக்கு ஜாலியாக இருக்கும். ஸோ ரெகுலர் பழைய ஃபாலோவர்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம ஃபோனுக்கே பேக் பேனலில் ஒட்டாமல் தான் சுற்றிக்கிட்டு இருந்தேன். பேட்டரிலாம் வெளியே எக்ஸ்போஸ்டாக இருக்க மாதிரி. ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனை டக்குன்னு ஓப்பன் பண்ணுறதுக்கு, ஏதோ ஒன்று அப்கிரேட் பண்ணுறோன்னா யூஸ் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே அந்த ஸ்க்ரூ போடாமல் இருந்தால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இருந்தாலும் அதை உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஸோ உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பொருள் வீணாக போச்சுனாலும் அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி அதை வேறு ஏதோ ஒரு பர்பஸ்க்காச்சும் யூஸ் பண்ணலாம், இல்லை அதையே ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ முன்னெல்லாம் ஒரு பொருள் உடஞ்சி போச்சுன்னா ரிப்பேர் பண்ணுவோம், ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதால டைலாகோட இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.